மன்றத்தை உருவாக்கி மந்திரத்தை வித்தாக்கி மனிதனை புனிதனாக்கி மருவத்தூர் ஈர்த்தவளே சப்த கன்னியராய் சன்னதியில் காணமர்ந்து சகல உயிர்களையும் ஆட்டுவிக்கும் நாயகியே. Jyoti directs your mind to a single focal point, enabling you to recognize your true self through your soul. Progress is not measured by wealth or extravagance. Authentic growth occurs when divine thoughts and spirituality elevate you. திக்கெட்டும் ஒளி வீச திருமதித்தாய் உடனிருக்க திக்கு திசையாவிலுமே திருக்குடும்பம் திருஷ்டி தீர்க்க அன்னை உன் வரவிற்காக அகில உலகம் காத்து நிற்க அம்மாவாய் வந்த எங்கள் அவதார தெய்வம் நீயே. ஜோதி ஏற்றவா தாயே ஜோதி ஏற்றவா அம்மா ஜோதிமயமானவளே ஜோதி ஏற்றவா.